குறிப்பு அறிதல். இரு நோக்கு இவள் உன் கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்று அந்நோய் மருந்து. கண்களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அக்தவள் யாப்பினுள் அட்டிய நீர். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும், யான் நோக்கும் காலை நீலன் நோக்கும். நோக்காக்கால் தான் நோக்கி மெல்லனகும், குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறு கணித்தாள் போலனகும். உறாதவர் போல் சொலினும் சிறார் சொல் உள்ளை உணரப்படும். சிறு சொல்லும் தெற்றார் போல் நோக்கும். உறார் போன்று உற்றார் குறிப்பு அசையற்கு உண்டு. ஆண்டோர் ஏரியான் நோக்க பசையினள் பையனகும். ஏதிலாற் போல பொது நோக்கு நோக்குதற்காதலார் கண்ணேயுள. கண்ணொடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் மீள. இவள் கண்கள் இரு தன்மையுடையன. ஒன்று காதல் நோய் செய்கிறது, மற்றொன்று காம நோய் தீர்க்கிறது. இவள் கண்களின் சிறு பார்வையே புணர்ச்சி இன்பத்தில் பாதிக்கு மேல் இன்பத்தை தருவதாம். பார்த்து வந்தாள், காணாதபோது கண்டு தலை குனிந்தாள். அஃது அன்பு பயிருக்கு பாய்ச்சை நீர் போலும். யான் காணும்போது தரையை காண்பாள், காணாதபோது காதலால் என்னை பார்த்து புன்னகை புரிவாள். நேரே காணாது ஓர வழியால் கண்டு மகிழ்வாள், ஆதலால் அவள் என் காதலாள். காதல் அன்புடையார் கடுஞ்சொல்லும் நன்மை தரும், அதை குறையுடையவர் விரைவில் அறிவர். நன்மை தரும் கடுஞ்சொல்லும் பொய்ப்பகை பார்வையும் அயலார் போன்ற அன்பும் காதலுக்கே உரியன. யான் பரிந்து பார்ப்பின் மகிழ்ந்து முறுவல் செய்வாள், அது காதற் காம குறிப்புடையது. முன்பின் அறியாதார் போல பொது பார்வை பார்த்தல் காதல் உடையாரிடத்தே உண்டு. காதலர் இருவர் கருத்தொன்றி கண்களால் கலந்தபின் வாய்ப்பேச்சுக்கே வழியில்லை.